श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं देवं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाद्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सामेवाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पतीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम् मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठम् वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामधूतं शिरसा नमामि। वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने संस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम्। रामं रामानुजं सीतां भरतं भरदानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनम् वाल्मीकिर्गिरिसम्भूता रामाम्भोनिधिसङ्गता श्रीमद्रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं वाल्मीकेर्मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। குரு கிருப்பையால் அந்த விஸ்வாமித்ர முனிவர் ராமருக்கும் ஸ்ரீலக்ஷ்மணருக்கும் கதைகளை சொல்லி அவர்களை சந்தோஷப்படுத்தினார் என்று வரைக்கும் பார்த்தோம். மேலும் 24வது சர்க்கத்தில் தாட்டகாவனத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள் தாட்டகாவதம் போன்றது இன்னைக்கு அனுபவிக்கலாம். தத் பிரபாதே விமலே कृत्वाह्निकमरिन्दमौ विश्वामित्रं पुरस्कृत्य नद्यास्तीरमुपागतौ। प्रभात समयम् अयुत् कार्ताले अयुत् शत्रुध्वंसकत्रुकळे इल्लाम पण्णकूडिन अवर्गळ् आह्निकं अवर्गळुडैय दिनकृत्यंगळेल्लाम् पण्णि विश्वामित्र महर्षियुडैय मुन्नाल पोय् அவர்கள் எல்லாருமா சேர்ந்து நதியுடைய கரையில் ஏத்தினார்கள். தேச்ச சர்வே மகாத்மானோ முனய சம்சித விரதாஹ
உபஸ்தாப்பிய சுபாம்நாமம் விஸ்வாமித்ரமதா ப்ருவன். அங்க முனிவர்கள் எல்லாரும், அதாவது அவாவா விரதங்களை எல்லாம் முடித்த பிறகு முனிவர்கள் எல்லாருமா ஒரு சுபாம் நாவம், நாவம்னா ஒரு போட்டு தோணி அழைத்துட்டு வந்து விஸ்வாமித்திரட்ட இப்படி சொன்னார். என்ன சொன்னா, நீங்கள் முதல்ல இந்த ராஜபுத்திரர்கள் இருக்காளே ஸ்ரீராமர் ஸ்ரீ லக்ஷ்மணர் இவ ரெண்டு பேரையும் அந்த போட்டில் ஏற்றி விட்டு நீங்களும் ஏற்றி சுகமாக வழியாத்திரை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி, கால விபரியா காலதாமசம் வேண்டாம், ரொம்ப லேட் பண்ணிக்காதேங்கோ, எல்லாருமா அந்த நாவம் நாவத்தில் ஏறி சஞ்சாரம் பண்ணுங்க. அப்போ விஸ்வாமித்ர முனி இதை கேட்டு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அந்த ரிஷிகளுக்கு வேண்ட மாதிரி அபிபூஜ்ய வேண்ட மாதிரி மரியாதையெல்லாம் பண்ணி அவ ரெண்டு பேர்கிட்டையும் ஏறுங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து அந்த நதியை கடந்தார்கள். மேலும் தத்ஸ்ரவதம் சப்தம் அதிசம்ப்ரம்பவர்தித்தம் மத்தியமாகம்யதோ யஸ்ய சஹ ராமஹ கணீயசாம். அப்போ ஸ்ரீராமரும் ஸ்ரீ லக்ஷ்மணரும் போயின்னு இருக்கா அந்த ஜலத்துல தோயத்துல போயின்னு இருக்கிற நடுவில் எத்தி விடுத்து மத்தியம் ஆகம்ய, அந்த ஜலம் மத்தியம் எத்தினதும் ஒரு சத்தம் கேட்கறதாம் அவளுக்கு, ரொம்ப கொஞ்சம் முள்ள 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 அதி சம்ரம்ப வர்த்திதம், கொஞ்சம் கூடுதல கூடுதல கூடி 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 அதிகரித்து ஒரு சத்தம் கேட்கறதா அவளுக்கு. அப்போ ஸ்ரீராமர் அந்த நடுவில் அந்த நதியுடைய நடுவில் இருந்து ரிஷி சிரேஷ்டர்கள்ட்ட கேட்கிறார். என்ன கேட்டார்னா, வாரினோ வித்தியமானசிய கிமயம் தம் துமுலோ துவனி. இப்படி ஜலத்தினுடைய, இப்போ ஜலம் வந்து என்ன பண்ணும், நம்ம நதியுடைய நடுவில் எல்லாம் போனோம்னா ஜலம் இப்படி அலை அடிக்கும்லவா, ரெண்டுமா சத்தம் உண்டாக்கும். இப்படி ஒரு கம்பீரமான இந்த சத்தம் எங்கேருந்து வருது, இது என்னது அப்படின்னு, அயம் கிம், இது என்ன வாக்கும் அப்படின்னு ஸ்ரீராமர் அந்த ரிஷீஸ்வரர்கிட்ட கேட்கிறார். ராமஸ்ய வச்சனம் சுத்வா கௌதூகல சமன்விதம். ஸ்ரீராமருடைய இந்த வார்த்தை கேட்டதும் அவளுக்கு சந்தோஷம் வருது. அப்போ அதனுடைய வாஸ்தவம் என்னது, இந்த சப்தம் எங்கேந்து வருது அப்படின்னு அவர் சொல்றார், அந்த கதைய சொல்றார். கைலாச பர்வதே ராம மனசா நிர்மிதம் சரஹ பிரம்மணா நரசார்தூல தேனேதம் மானசம் சரஹ புருஷோத்தமா ராமா. இந்த சத்தம் எங்கேந்து வருது தெரியுமோ, இது பிரம்மாவுடைய மனசுலேருந்து, கைலாச பர்வதத்திலேருந்து ஒரு சரசு உண்டாச்சு, பிரம்மாவுடைய மனசே ஒரு சரசமாச்சு, சரஹா சரசு ஆச்சு. அதுலேருந்து இந்த சரசுக்கு மானச மானசம் என்ற பெயர், அதுதான் இப்போ மானசரோவர் என்று சொல்கிறோமே அதுதான் மானசம் என்ற பெயர். ஏன்னா பிரம்மாவுடைய மனசுலேருந்து அந்த கைலாச பர்வதத்தில் ஒரு சரசு உண்டாச்சே அதனால. தஸ்மாத் சுஸ்ராவ சரசஹ சா அயோத்யாம் உபகுஹதே. அந்த சரஸ்லேருந்து உண்டான சரயூ நதி அப்படின்னு பேர் உண்டாச்சு, சரஸ்லேருந்து உண்டானதுனால சரயூ நதி. இது வந்து பிரம்ம சரஸ்லேருந்து உண்டாச்சே அதனால ரொம்ப பாவனமானது, ரொம்ப புண்ணியம் இந்த சரசு, இந்த ஜலம் ரொம்ப புண்ணியம். அந்த இந்த சரசு தான் இந்த அயோத்தியா சுத்துக்கு உபகூகதே அப்படின்னா, அயோத்தியா பார்டர் பூரா ஃபுல்லாக சுத்தீண்டு போகிறதான் இந்த சரசு தான் சுத்தீண்டு போகிறது. தஸ்யாயம் அதுல சப்தோ ஜான்ஹவீம் அபிவர்த்ததே வாரி சங்கோபஜோ ராம பிரணாமம் நியத குரும். கங்கையில் போய் சேர்றதுப்பா இந்த சத்தம், அதுதான் சத்தம், இது இந்த ஜலமும் கங்கையும் போய் சேர்றதே, அதனால் இது சங்கமமாக இருக்கு. இந்த இந்த அற்புதமான இடத்தை நமஸ்காரம் பண்ணு, பக்தியோடு நமஸ்காரம் பண்ணுப்பா அப்படின்னு அந்த ரிஷீஸ்வரர்கள் சொல்ல, இவர்களும் அந்த வார்த்தையை கேட்டு நமஸ்காரம் பண்ணுறா ரெண்டு பேருமா. அதுக்கப்புறம் அவ கரை அடைஞ்சா அங்கே சுலபகதிகளோட கூட லகு விக்ரம வாழ்க்கையெல்லாம் அந்த சமயம் நாங்கள் போயிட்டு வரோம் என்று சொல்லி உத்தரவு வாங்கிட்டு போறா. சவனம் கோர சங்காஷம் திருஷ்டுவா நரவராத்மஜ அவிப்ரஹத மைக்ஷ்வாக பப்ரச்ச முனி புங்கவா. இந்த அடுத்தது ராமர் இப்படி பார்க்கறாரு, அங்க போய் எத்தினதும் அது கோர சங்காஷம், ரொம்ப கோரமான ஒரு காடு. அப்போ அதை பார்த்ததும்
ராமர் கேட்கிறார் முனி சிரேஷ்டத்தை கேட்கிறார் அடுத்த கேள்வி என்னது அஹோவனமிதம் துர்கம் ஜில்லிகா கணநாதிதம் பைரவஹ ஸ்வாபதை பூர்ணம் சகுந்தைர் தாருணஸ்வனை நானா பிரகாரை சகுனை வாஷ்ய பிபைரவைஸ்வனை சிம்ஹவியாக்ரவராஹைச்ச வாரணைச்சோபசோபிதம். ஆச்சரியமா இருக்கு இந்த காடு. இந்த காடுல இந்த ஜில்லிகா கணநாதிதம் சீவீடெல்லாம் இருக்குமே அந்த சத்தம் இருந்துட்டே இருக்கு. பயங்கரமான குரூரமான மிருகங்கள் எல்லாம் கோரமா அழறது பயங்கரமா சத்தம். அப்படி ஒரு சத்தம் தாருணை சுவனேகி ரொம்ப தயனீயமா சாப்பாடே இல்லாத மாதிரி ஒரு மிருகங்கள் எல்லாம் அழுமே அது மாதிரி ரொம்ப கோரமா அழறது. பட்சிகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. பல பல விதத்துல பயங்கரமான சத்தங்கள் எல்லாம் கேட்கறது. பயங்கரமான பறவைகள் எல்லாம் வருது. சிம்ஹம் வியாக்ரம் வராஹை சிம்ஹம் நரி பன்னி போன்ற ஆனைகள் எல்லாம் விளங்க கூடினது. அடுத்ததோ தவாஸ்வகர்ண கதிரைஹி மருது கரிங்காலி போன்ற விருட்சங்கள் எல்லாம் இருக்கு. பெருசு பெருசா நிறைய விருட்சங்கள் எல்லாம் இருக்கக்கூடியன அது பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்கே. இப்போ ஏற்பட்ட அதிபயங்கரமான இது என்ன காடு கிம் வனம் இது என்ன வனம் அப்படின்னு ராமர் கேட்கிறார். அப்போ இதை கேட்டதும் விஸ்வாமித்திரர் சந்தோஷத்தோட சொல்றார். ஏன்னா இப்போ இது இந்த ஏன் இவர் கேட்கிறார் ராமர் எதுக்காக இருந்தாலும் ஒரு வதம் ஒரு ராட்சசிய இல்லாம பண்ணணும் அப்படின்னா ஒரு காரணம் உண்டாகணுமே இல்லவா. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்னு தானே சொல்லுவா. இப்போ ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பார்த்தோம் வாங்கில் அஷரீரி வார்த்தை காட்டா ஏ மூடா உனக்கு தேவகிட்டேந்து எட்டாவது புத்திரன்டேந்து உனக்கு மரணம் டா அப்படின்னு அஷரீரி காட்டா கிருஷ்ண அவதாரம் ஏற்பட்டிருக்குமோ. அப்போ ஒரு ஒரு சந்தர்ப்பம் வேணும் இல்லவா. ஒரு விஷயம் ஏற்படணும்னா ஒரு காரணம் வேணும். இப்ப காரணத்தை உண்டாக்கணுமே அதற்காகவே ராமர் இந்த கேள்வியை கேட்கிறார். விஸ்வாமித்திரரும் ஆஹா இந்த குழந்தையே கேட்கறதே கேள்வி இதுக்கு பதில் சொல்லியே அந்த தாடகாவை என் வந்த விஷயம் என் வந்த காரண காரியம் என்னவோ அதை பூர்த்தி பண்ணிடலாம்னு ரொம்ப சந்தோஷமாகவே விஸ்வாமித்திரர் பதில் சொல்றார். வத்சா காகுஸ்தா ஏதத் தாருணம் வனம் யதா ஸ்ரூயதாம். கொண்டே காகுஸ்தா இந்த பயங்கரமான காடு என்னதுன்னு நான் சொல்லித்தரேன் கேட்டுக்கோனா. இவ ரெண்டு பேரும் தனதான்ய சமிருத்தியோட இருந்தா யாரு ஏதௌ ஜனபதௌ ஸ்வீதௌ பூர்வமாஸ்தாம் நரோத்தம மலதாஸ்ச கரூஷாஸ்ச. இந்த ரெண்டு விஷயங்கள் ரெண்டு நாடுகளா இருந்தது. இந்த காடு வந்து முன்னாடி ஒரு நாடா இருந்ததுப்பா. அதுக்கு ரெண்டு பேர் என்னன்னா மலதம் என்றும் கருஷம் என்றும் கூறப்பட்டார்கள். ஹே ராமா முன்னாடி என்னாச்சு விருத்ராசுர வதத்துல விருத்ராசுரர்கள் கூட வதம் உண்டாச்சு. அதுக்கப்புறம் இந்திரனுக்கு ரொம்ப கஷ்டகாலம் வந்துடுத்து பிரம்மஹத்தியை பாதிச்சு கொடுத்து தேவேந்திரனுக்கு. அந்த சமயம் பசினாலையும் ஒரு சுஜித்வம் ஒன்றும் அழுக்கப்பட்ட ஒரு ஒரு உடலாக எடுத்து தேவேந்திரனுக்கு. ஏன்னா பிரம்மஹத்தியா தோஷம்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே. அது ரொம்ப அழுக்குப்படுத்தி சாப்பாடு இல்லாமல் நிறையெல்லாம் பாதித்து இப்படி ஒரு ஒரு உருவத்துக்கு ஒரு நிலைக்கு வந்துட்டார் தேவேந்திரன். எதனால விருத்ராசுர வதத்தினால. அப்போ என்ன பண்ணா தப்போ நிதிகளான முனிவர்கள் இந்த தேவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வேண்டிதானே இந்திரன் வந்து யுத்தத்துக்கு போனார் விருத்ராசுரர் கூட இப்படி விருத்ராசுரருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுத்தே நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கப்படாது அப்படின்னுட்டு அவர்கள் எல்லாம் என்ன பண்றா இந்திரரை குளிப்பாட்டினார்கள். ஸ்நாபயன் ஸ்நானம் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் குலசைஹி ஸ்நாபயாமாசுகூம் குலசங்கள்னா கலசங்கள்னால தீர்த்தம் ஆடினான். தீர்த்தம் ஆடினப்போ தேவேந்திரனுடைய அந்த பாபம் பூரா போச்சு. மலஞ்ச பிரமோச்சயன் பாபம் மனசுல இருக்கக்கூடிய அழுக்கும் சரீரத்துல இருக்கக்கூடிய அழுக்கும் எல்லாம் போச்சு. அப்ப அந்த அழுக்கு மேலேந்து மேல் உலகத்திலேந்து அழுக்கு கீழே வந்ததே இல்லையோ அது எங்க வந்தது அப்படின்னா பூமியிலதான் வந்தது. பூமியில வந்த இடம் எப்படி அந்த தேவேந்திரனுடைய சரீரத்துல இருக்கக்கூடிய பாபத்தையும் நீக்கி பசியையும் போக்கினதுனால
காருஷம் பசியையும் போக்கினதுனால அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டது இந்திரருக்கு. ஏன்னா தன்னுடைய பாவங்கள் எல்லாம் போச்சே இல்லையோ அதனால. ஆனா ஒரு விஷயம் கூட சொல்றார், ஒரு வரத்தை கூட கொடுக்கிறார். என்ன வரம் அப்படின்னா, நிர்மலோ நிர்மலா நிஷ்குருஷா சுச்சிஹி அபவச்ச சுப்ரீதா பிரபு தேசஸ்ய அனுத்தமம் வரம் ததவும். எப்போ இந்திரன் வந்து இந்திரனுடைய பாவம் எல்லாம் போச்சோ, அது பூமி தானே வாங்கின்றது, அந்த பூமி எந்த தேசத்துல வாங்கித்தோ அந்த தேசம் உத்தமமான நல்லது நடக்கட்டும் அப்படின்னு வரம் கொடுக்கறா. என்ன வரம், இமௌ ஜனபதௌ ஸ்வீதௌ க்யாதிம் லோகே கமிஷ்யத மதலாஷ்ச கரூஷாஷ்ச மமாங்கமலதாரிணௌ. என்னுடைய சரீரத்திலேருந்து இந்த பாவத்தை வாங்கின்ற இந்த ரெண்டு சமிருத்தமான தேசங்களும் மலதம் என்றும் கருஷம் என்றும் இந்த லோகத்துல பிரசித்தி அடையட்டும். சாது சாத்விதிதம் தேவாக, இதை கேட்டதும் எல்லாரும் சாது சாது நல்லது நல்லது என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினா இந்திரனை புகழ்த்தினார்கள். ஏததௌ ஜனபதௌ ஸ்வீதௌ தீர்க்ககாலமரிந்தம மலதாஷ்ச கருஷாஷ்ச முதித்தௌ தனதான்யத. ஏ சத்ருநாசனா, இந்த ரெண்டு விசாலமான நாடுகள் மலதம் என்றும் கருஷம் என்றும் நிறைய காலம் தனதானியங்களோட புஷ்டியாக இருந்தது. ஏன்னா இந்திரனுடைய ஆசீர்வாதம் இல்லையோ, அதனால நல்லா செழித்து இருந்தது, எந்த குறைவும் இல்லாம. அப்படி இருக்கிறத சில கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அங்க யார் வசிச்சிருந்தா அப்படின்னா, சுனந்தனும் அவருடைய மனைவியான தாடகா, இவா ரெண்டு பேரும் வசிச்சிருந்தா. அவர்களுக்கு ஒரு குழந்தை மாரீச்சன் அப்படிங்கிற ராட்சசன் புத்திரனானார்கள் அப்படின்னு சொல்றா. அந்த விஷயத்த சொல்றா, ரொம்ப சுருக்கமா சொல்லிவிடுறா, அதுக்கப்புறம் தீர்க்கமா விஸ்தாரமா சொல்றா. ஹே ராகவா, இந்த மலதம் என்றும் கருஷம் என்றும் ரெண்டு தேசங்கள் உண்டாச்சே இல்லையோ, இந்த தேசத்துல தாடகை என்ன பண்றா, ஒவ்வொரு நாளா நாசத்தை அழித்துன்றிருந்தா, ரொம்ப செழித்த இந்த தேசத்தை அழிச்சுன்றிருந்தா ஒவ்வொரு நாளா. இப்படி இங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் தபஸ் பண்ண அதெல்லாம் முடக்கின்னு இருந்தா, இங்கேருந்து ஏதோ அத்தியர்த யோஜனை, 1.5 காதம் தூரத்துல வசிக்கிறா தாடகா. தாடகா வனம்னே இருக்கு, தாடகா வசிக்கக்கூடிய ஒரு வனம் இருக்கு, அங்க நம்மளுக்கு போனோம். இந்துக்கு ஸ்வபாகுபலமாசித்ய ஜஹீமாம் துஷ்டசாரிணீம் மன்னி யோகாதிமம் தேசம் குரு நிஷ்கண்டகம் புனக. என்னுடைய ஆர்டர் படி தன்னுடைய ஆத்மீயனே சொல்றா, மன்னி யோகாத், நான் சொல்றேனே நீ கேளு, அந்த பாவம் பண்ணக்கூடிய அந்த தாடகே நீ கொன்னுடு, ஜஹி வதம் பண்ணிவிடு. இன்னொட்டு இந்த தேசத்துல எல்லாரும் பயந்து போயிருக்கா, நீயே பார்த்தே கோரமா இருக்கு பாத்தியா, என்னத்தினால எல்லாரும் பயந்து போயிருக்கா, அந்த பயத்தை நிவாரணம் பண்ணி கொடு, பயரஹிதமாக்கு. லஹி கஷ்சிதிமம் தேசம் சக்தோன்யோகந்துமீதிருஷம் யக்ஷிண்யா கோரயா ராம உத்சாதிதமசஹ்யா. ராமா, இந்த பயங்கரமான இவளை ஜெயிக்கிறதுக்கு யக்ஷியால கூட யாராலையும் முடியாதுப்பா, யாருக்குமே சக்தி இல்லை இவளை ஜெயிக்கிறதுக்கு, அதனால நீதான் பண்ணணும். இந்த பயத்திலேருந்து நிவர்த்தி பண்ண யாராலையுமே நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்கா, ஆனா யாராலையும் முடியலை, நிவர்த்தி உண்டாகலை. இந்த சங்கதி நான் பூரா சொல்லிட்டேன், நீதான் பார்த்துக்கணும்னு சொல்லி அந்த 24வது சர்க்கம் பூர்த்தி ஆகுது. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியம் பாலகாண்டே சதுர்விம்சஸ் சர்கஹ ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அடுத்தது 25வது சர்க்கத்துல தாடகையை பார்த்து கொஞ்சம் கூட விஸ்தாரமா சொல்றார். அத்ததஸ்யா பிரமேயஸ்ய முனேர் வச்சனமுத்தமம் ஷுத்வா புருஷசார்தூலஹ ப்ரத்யுவாச சுபாங்கிரம். அந்த முனிவருடைய வார்த்தையை என்ன கேட்டுட்டு ஸ்ரீராமர் ஒரு விஷயம் சொல்றார். என்ன விஷயம் சொல்றார், ஒரு கேள்வி கேட்கிறார். அல்ப வீரியாயதா யக்ஷாஹ, முனிசிரேஷ்டா யக்ஷர்கள் எல்லாம் அல்பமா ஒரு பராக்கிரமம் கூடினவார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அப்பேற்பட்ட யக்ஷர்களுக்கே பராக்கிரமம் கொஞ்சம் கம்மிதான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறத அபலா
நாகசஹஸ்ரஸ்ய பலம் கதம் தாரயதி. ஒரு ஸ்திரீ, அபலையான ஒரு ஸ்திரீ, 1000 யானைக்கு யானையுடைய பலத்துக்கு சமம் என்று சொல்றேரே, அது எப்படி அப்படின்னு கேட்குறா. அதாவது என்ன கேட்குறார், யக்ஷர்களுக்கு கூட அல்பமான பராக்கிரமம் தான் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறத ஒரு அபலையான ஒரு ஸ்திரீக்கு எப்படி 1000 யானையுடைய பலத்துக்கு ஒப்பிட்டு பேசுறேல் அப்படின்னு கேட்கலாம். விஸ்வாமித்ர மகர்ஷி இவருடைய சூக்ஷ்மமான புத்தியை தெரிஞ்சுடுத்து. ஏன்னா ஸ்ரீராமர் ஒரு கேள்வி கேட்டாலும் 1000 கேள்வி கேட்ட மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் புரிஞ்சு கொடுத்த விஸ்வாமித்ர மகர்ஷி. ஏன்னா ஒரு ஸ்திரீயை போய் வதம் பண்ண சொல்கிறேலே அப்படின்னு சங்கோச்சப்படுறாருன்னு எல்லாம் பல 1008 அர்த்தங்கள் இருக்குது இந்த கேள்வியிலே அப்படி. ஆனால் விஸ்வாமித்ர மகர்ஷிக்கு எல்லாம் புரியறது, சூக்ஷ்மமான புத்தியை புரியறது நுட்டு அவருக்கு வேண்ட பதிலெல்லாம் கொடுக்குறார். கேட்டதோ ஒரு கேள்வி, அதுக்கு மனசில் இருக்கக்கூடிய பதிலுக்கெல்லாம் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்குறாராம். என்ன சொன்னார், ஸ்லக்ஷ்ணயாவாச்சா, மதுரமான வார்த்தையில சொல்ற, ஸ்திரீ பலத்துல மிகச்சவள் அப்படின்னு சொல்றா. அபலா பலோத்தரா, ஸ்திரீலேயே ஸ்திரீ பலத்துல ரொம்ப மிகுந்தவள். வரதானமா கிடைச்சது இந்த பலம். அந்த கதையை சொல்றேன் கேட்டுக்கோ. எப்படி இவளுக்கு இந்த பலம் கிடைச்சது அப்படிங்கிற கதையை சொல்றேன் கேட்டுக்கோ. பூர்வமாசீன் மகாயக்ஷஹ சுகேதுர் நாம வீரியவான் அனபத்தியா சுபாச்சாரஹ சச்ச தேபே மகத்தபஹ. முன்னாடி பல பராக்கிரமசாலியான சுகேது அப்படின்னு ஒரு மகாயக்ஷன் இருந்தான்ப்பா. அவர்களுக்கு என்னாச்சு, அனபத்தியாச்ச, ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இருக்கலை, சந்தான பிராப்தி இருக்கலை. அதனால என்ன பண்ணுறா, சுபாச்சாரஹ மகத்தபஹ தேபே, ஆச்சார யுக்தமாக பெரிய தபஸ் பண்ணினான், கொடூரமான தபஸ் பண்ணினா குழந்தைகள் உண்டாகிறதுக்காக. யாரு, சுகேது அப்படிங்கிற ஒரு மகா யக்ஷன். பிதாமஹஸ்து சுப்ரீதஹ தஸ்ய யக்ஷபதேஸ்ததா கன்யா ரத்னம் ததௌ ராம தாடகமாம் நாம நாமதஹ. அந்த சமயம் அவ என்ன கேட்டா, குழந்தையை கொடு அப்படின்னு கேட்டா. அல்லாம புத்திரன் புத்ரி அப்படின்னு வேறு திருவா கேட்கலையே இல்லையோ, அதனால புத்திரியை கொடுக்கறாளாம். கன்யா ரத்னம், கன்னிகளிலே ரத்னமாக இருக்கக்கூடிய அவ்வளோ அழகாக இருந்த அந்த பிரம்ம யக்ஷராஜாவுக்கு ரொம்ப பிரீத்தி அடைஞ்சது இவருடைய தபஸு பார்த்து. அப்போ பிரம்மதேவர் பேர் கொண்ட பிரம்மதேவர் வந்து என்ன சொல்கிறார், தாடகா அப்படிங்கிற கன்யா ரத்னத்தை கொடுத்தார் அவர்களுக்கு. குழந்தைகளுக்கு வேண்டிதானே அவ தபஸ் பண்ணினா, அந்த தபஸுக்கு பலனாக தாடகை அப்படிங்கிற கன்யா ரத்னத்தை கொடுத்தார். ததௌ நாகசஹஸ்ரஸ்ய பலம் சாஸ்யாஃ பிதாமஹஃ நத்வேவ புத்ரம் யக்ஷாய ததௌ பிரம்மா மகாயஷாம். பிரம்மதேவர் என்ன பண்றா, இந்த குழந்தைக்கு 1000 யானைகளுடைய பலத்தையும் கொடுத்தார். ஆனாலும் புத்திரனை கொடுக்கலை, புத்திரியை தான் கொடுத்தா அப்படின்னு எடுத்து சொல்றா. இல்ல தாம் து ஜாத்தாம் விவர்தந்தீம் ரூப யௌவனசாலினீம். பிறந்த அந்த குழந்தை ரூப யௌவனமாக இருந்தா, யசஸ்வினியா இருந்தா, அழகா இருந்தா, அவ்வளோ ஐஸ்வர்யங்கள் நிரம்பினவளா இருந்தா. ஏன்னா தேவனே கொடுத்ததல்லவோ. அப்போ அந்த குழந்தைய என்ன பண்றா, ஜர்ஜபுத்ராய சுந்தாய ஜர்ஜபுத்திரன் ஆறு சுந்தன் அப்படிங்கிறவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அப்போ சுந்தன் கணவராக வரா அந்த தாடகைக்கு. அப்படி கொஞ்ச காலம் நல்லா சௌக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தாப்பா. அது கழிஞ்சு ஒரு சமயம் மாரீஜன் அப்படிங்கிற ஒரு புத்திரன் யக்ஷியாக பிறந்தா. சரியா பார்த்தா இவர்கள் யக்ஷி கிடையாது. மாரீஜன் எப்படி யக்ஷி ஆனானா, சாபத்தால் இவர்கள் ராட்சசர்கள் ஆனார்கள். எப்படி சாபம் அப்படின்னா, இந்த சாபத்தினுடைய கதையை சொல்றா. சுந்தே துனிய தேராம சாகஸ்தியம் மிருஷிசத்தமம் தாட்டகாசக புத்திரேன பிரதர்ஷயிதும் இச்சதி ராமா. ஒரு சமயம் சுந்தன் வந்து யார், தாடகையுடைய கணவர், அவர் வந்து அகஸ்திய மகர்ஷியால் வதம் பண்ணப்பட்டார். ஏன்னா அகஸ்திய மகர்ஷியை உபதிரவம் பண்ண போனப்போ அகஸ்திய மகர்ஷி அவரை வதம் கொலை பண்ணிவிட்டார். அந்த சமயம் தன்னுடைய கணவர் இறந்துட்டார்ங்கிற துக்கத்தை தாங்க முடியாம தாடகா பிள்ளையையும் கூட்டி மாரீஜனையும் கூட்டிண்டு இந்த ரிஷிவரியரான அகஸ்திய முனிவரை கஷ்டப்படுத்தலாம்னு வந்த சமயம் என்னாச்சு, தாடிதா காம பானை பானௌகைஹி யுவதி சா திகம்பரா
ரத்யர்த்தம் கிருத சம்ரம்பா காயந்தி சாபியதாவத. யுவதியும் வஸ்திரமெல்லாம் போடாம அந்த காமபானங்களால பீடனை தாடிதா அடிக்கப்பட்டவளான அவளை பார்த்து என்ன பண்றா முனிவர், கோபம் கொண்டார். கோபம் கொண்டு சபிக்கிறார் மாரீச்சனை. முதல்ல சபிக்கிறார் ராட்சசத்வம் பஜஸ்வேதி மாரீச்சம் வியாஜஹாரசஹ, மாரீச்சனை ராட்சச பாவம் அடையட்டும் என்று சபித்தார். மேலும் அகஸ்திய முனிவர் தாடகையும் பார்த்து மனுஷர்களை எல்லாம் சாப்பிடக்கூடின விருபா விக்ருதானனா மகாயக்ஷி இதம் ரூபம் அபாஹாய தாருணம் ரூபம் தே அஸ்தூன்னு சபித்துட்டார். என்ன சபிக்கிறார், மனுஷரை சாப்பிடக்கூடினவளும் விகிருதமான ரூபமும் விகிருதமான முகம் கூடின அந்த மகாயக்ஷியுமான அந்த ரூபத்தை வெடிந்து அதிதேவனான தேவர்களெல்லாம் உபதிரவிக்க கூடின பயங்கரமான உனக்கு ஒரு ரூபம் வரட்டும் அப்படின்னு கொடுத்துட்டா. அதாவது யக்ஷ ரூபத்தை, ராட்சசியாக யக்ஷ ரூபத்தை விட்டு ராட்சசமான ரூபத்தை கொடுத்துட்டா தாடகாக்கு சாபத்தினால. அப்படி இந்த தாடகாக்கு என்ன வந்தது, ராட்சசியான ரூபம் வந்தது. சைஷா சாபகிருதாமர்ஷாம் தாடகா க்ரோதமூர்ச்சிதா தேசமுச்சாதயத்யேனம் அகஸ்திய சரிதம் சுபம். அப்படி இந்த தாடகை சாபத்தினால மதி மறந்தவளான அகஸ்திய முனிவர்கள், அகஸ்திய முனிவர் திருப்பி போய் எதுவும் பண்ணவும் முடியலை அல்லவா. அதனால என்ன பண்றா, அகஸ்திய முனிவர் இருந்த அந்த மங்களமான தேசத்தை அழிக்கலாம் அப்படின்னு துணியரா. துராச்சாரம் பண்ணி அதிபயங்கரமான க்ரூர பராக்கிரமங்களோட எல்லாரையும் உபதிரவிச்சுட்டு அந்த யக்ஷினி இருந்தா. யாரு, இந்த தாடகா. அப்போ கோபிராமண ஹிதார்த்தாய அந்த கதையை முடிச்சுட்டு ராமர்ட்ட சொல்றா, கோபிராமண ஹிதார்த்தாய ஜஹி துஷ்ட பராக்கிரம் நஹ்யேனம் சாபசம் ஸ்பிருஷ்டாம் கஷ்டித் உற்சாகத்தே புமான். பசுக்களுடையும் பிராமணர்களுடையும் நல்லதுக்கு வேண்டி இந்த தாடகாவை வதம் பண்ணுறாமா. இந்த சாபத்தால இவள் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறா. அதனால அப்பேற்பட்ட இந்த தாடகாவை இந்த மூணு உலகங்கள்ல நீ தவிர்த்து வேற யாராலையும் எந்த புருஷனாலையும் இவளை வதம் பண்றதுக்கு துணியவே மாட்டாப்பா. மனுஷ சிரேஷ்டா, ஸ்திரீயை வதம் பண்றே நஹிதே ஸ்திரீ வதகிருதே கிருணா காரியா நரோத்தமாம். ராமா, நீ ஸ்திரீயை கொல்லணமே, ஸ்திரீயை வதம் பண்ணணமே என்று நினைச்சுண்டு பின்வாங்காதே. ஏன்னா நீ சாதாரண ராஜகுமாரனா இருக்கிற பட்சத்துல எல்லாருக்கும் சாதுர்வர்ணிதார்த்தாய நாலு வர்ணங்களுக்கும் உலகங்களுக்கு உலகத்துல இருக்கக்கூடின மனிதர்களுக்கு நாலு வர்ணத்துல இருக்கக்கூடியவாளுக்கு க்ஷேமம் அப்படின்னா இந்த விஷயத்தை நீ நடத்திதான்ப்பா ஆகணும் அவளுக்கு க்ஷேமம் கிடைக்கிறதுக்கு. தயை பார்க்காதே, ரிஷம்சம்பாம் தயையற்றதோ இல்லைன்னா இப்படி பாதகம் பாபம் அல்லவோ அப்படின்னு நினைக்காதே. சத்துக்களை காப்பாத்துறதுக்கு இப்படிப்பட்ட துஷ்டர்களை வதம் பண்றது புண்ணியந்தான்ப்பா, பாபம் ஆகாது. லோகத்தை காப்பாத்துறது ராஜ்யபாரணி யுக்தானாம், நீ ராஜ்யபாரம் அப்படிங்கிறது உனக்கு வரப்போறதே, லோகத்தை காப்பாத்தணும் அப்படின்னு விரதம் எடுத்துட்டு இருக்கையே, அந்த வாக்கு தர்மம்ப்பா. அந்த தர்மத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த அதர்மிஷ்டையான இவளை வதம் பண்ணணும். ஸ்ரூயதேஹி புரா சக்ரோ விரோச்சன சுதாம்ரபான் பிருத்திவீம் ஹந்தும் இச்சந்தீம் மந்தராம் அபியசூதயத்து. முன்னாடி நான் ஏதோ சொல்றேன்னு சொல்லி நீ தள்ளி விடாதே. முன்னாடி இந்த தேவர்கள் கூட இப்படி எல்லாம் பண்ணியிருக்கா, ஸ்திரீயை வதம் பண்ணியிருக்கா. என்னதுன்னா இந்திரன் பூமியை அழிக்கிறதுக்கு வேண்டி துணிஞ்ச விரோஜனுடைய புத்திரியான மந்திரையை வதம் பண்ணினான். அது எதுக்கு, பூமியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கிருத்தியம் ஸ்திரீ வதம் பண்ணினான். அடுத்ததோ இந்திரன் தான் பண்ணினானா கட்டா, கிடையாது, விஷ்ணுவே பண்ணியிருக்கார். என்ன பண்ணினார், விஷ்ணுனா சபுராராம பிரகுபத்னி திருடவிரதா அனிந்திரம் லோகமிச்சந்தி காவியமாதா நிஷூதிதா. ராமா, முன்னாடி திருடமான விரதத்தோட கூடினவளும் சுக்கர மகர்ஷியுடைய மாதாவுமான பிருகுபத்னிய லோகத்தை இந்திரன் இல்லாம பண்ணணும் இந்த லோகத்துல அப்படின்னு பிருகுபத்னி நினைச்சா. அப்படி அந்த பிருகுபத்னி அந்த தப்பான எண்ணம் இருந்ததுனால விஷ்ணுவால வதம் பண்ணப்பட்டாள். அப்படி விஷ்ணு ஒரு ஸ்திரீயை வதம் பண்ணியிருக்கா. இப்படி மகாத்மாக்கள் புருஷ சிரேஷ்டர்கள் எல்லாம் அதர்மயுக்தமான ஸ்திரீகளை
கொன்னிருக்காப்பா ஏதைஷ்டான்யைஷ்ட பகுபி ராஜபுத்திர மகாத்மபிஹி அதர்ம சகிதா நாரியோ ஹதா புருஷ சத்தமைஹி அதர்மயுக்தகளான ஸ்திரீகளை கொன்னிருக்கா அதனால என்னுடைய ஆஜ்ஞைப்படி நீ இவளையும் ஸ்திரீ கிருணாம் கிருணாம்னெல்லாம் ஒரு வெறுப்பு நினைச்சிருந்தெல்லாம் வதம் பண்ணாம விடாதே வதம் பண்ணு அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணுறா 25வது சந்தம் இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே பஞ்சவிம்ச சர்கஹ ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம அடுத்தது 26வது சர்க்கத்தில் தாடகா வதம் எப்படி தாடகையை ராமர் வதம் பண்ணினார் என்று பார்க்குறோம் முனேர்வஜன மக்லீபம் ஷித்வா நடவராத்மஜ ராகவ பிராஞ்சலிர் பூத்வா பிரத்யுவாஜ திருடவிரத இந்த மகர்ஷியுடைய வார்த்தையை கேட்டு கலுஷமற்ற ஸ்ரீ ராகவர் கையை கூப்பின்னு சொல்றார் என்ன ராமர் சொன்னார் பிதுர்வஜன நிர்தேஷாத் பிதுர்வஜன கௌரவாத் வஜனம் கௌஷிகசேதி கர்த்தவ்யம் அபிஷங்கயா அனுஷிஷ்டோஸ்மியோத்யாயாம் குரு மத்தியே மகாத்மனா பித்ரா தசரதே நாஹம் நாவஜ்ஞேயம் ச தத்வஜஹ ரொம்ப உயர்ந்ததான ஸ்லோகங்கள் இது 26வது சர்க்கத்தில் 2-3 ஸ்லோகம் என்ன சொல்கிறார் அயோத்தியாவில் குருஜனங்களுடைய நடுவில் மகாத்மாவான அப்பா தசரத மகாராஜா நீங்கள் வந்திருக்கேல் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்காடாப்பா நீ வந்து அவருடைய என்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கோ மறுவார்த்தை அது தர்மமா அதர்மமா எல்லாம் யோசிக்காதே என்ன சொல்கிறாரோ அதை பண்ணு அப்படின்னு நான் வணங்கக்கூடியனா அப்பா வந்து உங்களை பற்றி சொல்லியிருக்கார் அப்போது பிதிருவாக்கியம் பரிபாலனம் பண்ணக்கூடிய நான் பித்ரு அப்பாவுடைய வார்த்தையுடைய கௌரவத்தை தெரிஞ்ச நான் உங்களுடைய வார்த்தையை நான் மதிக்க மாட்டேனா அவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு காரணமும் நீங்கள் குருஸ்தானத்தில் இருக்கேன் அப்பேற்பட்ட உங்களுடைய வார்த்தையும் நான் மீறமாட்டேன் அதுக்கு தர்மமா அதர்மமா எல்லாம் நான் நினைக்க மாட்டேன் நிச்சயமாக நீங்கள் அப்படி எடுத்துக்காதீங்கோ இன்னுட்டு சொல்லி அவர் வார்த்தையை கொடுக்கிறார் சோஹம் பிதுர்வஜ ஸ்ருத்வா சாசனாத் பிரம்மவாதினஹ கரிஷ்யாமின சந்தேகஹ தாடகாவதமுத்தமம் அந்த நான் பிதிருவார்த்தையை காப்பாற்றக்குண்ணா உங்களுடைய வார்த்தை உங்களுடைய ஆத்மை உத்தமமான தேவர்களுக்கெல்லாம் காப்பாற்றக்கூடிய விஷயமான இந்த தாடகாவதத்தை நான் பண்ணுறேன் அதில் சந்தேகமே வேண்டாம் ந சந்தேக தாடகாவதம் உத்தமம் உத்தமமான இந்த தாடகாவதத்தை நான் பண்ணுறேன் எதற்காக அப்படின்னா கோபிராமண ஹிதார்த்தாய தேசஸ்யாஸ்ய ஹிதாய ச தவ ஜெய்வா பிரமேயஸ்ய வச்சனம் கர்த்தும் உத்யதஹ பசுக்களையும் பிராமணர்களுடைய நன்மைக்கும் வேண்டிவிட்டு இந்த நாடு இல்லைன்னா செழிக்கிறதுக்கு சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக இந்த வார்த்தையை இந்த க்ஷணமே நான் பண்ணுறேன் என்று சொல்லி அந்த சத்ருநாசனான ஸ்ரீராமர் வில்லை எடுத்து முஷ்டியில் ஒரு ஆஞ்சு ஆஞ்சு பிடிச்சு ஒரு சத்தம் உண்டாக்குறாரா ஜாகோஷம் ஒரு கோஷத்தை உண்டாக்குறார் அங்கே பூரா அகரோது முழங்கித்தாம் அந்த காடு பூரா முழங்கித்த அந்த சத்தம் அந்த வில்லனுடைய சத்தம் அந்த சத்தம் கேட்டதும் தடகாவனத்தில் இருக்கக்கூடவ எல்லாரும் நடுங்கினாராம் வித்ரஸ்தாகா அப்படிங்கிறார் நடுங்கினா தாடகையோ தாடகா சசு சம்க்ருத்தா தேன சப்தேன மோஹிதான் தாடகையும் அந்த சத்தத்தை கேட்டு கோபம் கொண்டா யாரடா இது அப்படின்னு கோபம் கொள்றான் ராட்சசி அந்த சத்தத்தை கேட்டதும் கோபம் கொண்டு யோசிக்கிறாளாம் என்னது இது அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி பார்க்கறா யாரு வந்திருக்கா என்ன சத்தம் என்ன சத்தம் எங்கேருந்து வருதுன்னு ஓடுறா ஓடி பார்க்கறா தம் திருஷ்ட்வா ராகவ க்ருத்தாம் விகிருதாம் விகிருதானனாம் பிரமாணேனாதி விருத்தாம் ச லக்ஷ்மணம் சோபிய பாஷத அந்த ஸ்ரீ ராகவர் ரொம்ப கோர ரூபியும் பயங்கர முக்கியம் பிரிஷா பிரமாணேன பிரிஷார்ப்பளம் அவளோட ரூபம் இதெல்லாம் பார்த்ததும் லக்ஷ்மணன்ட்ட சொல்கிறார் பஷ்ய லக்ஷ்மண யக்ஷிண்யா பைரவம் தாருணம் பபு வித்யேரந்தர்ஷனாதஸ்ய பீருணா ஹிருதயானிச்ச லக்ஷ்மணனை பார்த்து ஸ்ரீராமர் சொல்கிறா இவளை பார்த்து விட்ட தடகையை பார்த்துட்டா ஸ்ரீராமர் பார்த்ததும் ஸ்ரீ லக்ஷ்மணனை கூப்பிட்டு பார்த்தியா லக்ஷ்மணா யக்ஷியுடைய பயங்கரமான கோரமான இந்த தேகத்தை பாரேன் நீ எப்படி பயம் முடுத்துற மாதிரி ஹிருதயத்தையே ரெண்டு துண்டு பண்ண துண்டா பண்ணக்கூடிய இந்த ரூபத்தை பாரு நீ
ஏனாம் பஷ்ய துராதர்ஷம் மாயா பல சமன்விதாம் வினிவிருத்தாம் கரோம்யத்ய ஹிருத கர்ணாகிரநாசிகாம். ஜெயிக்கிறதுக்கு முடியாதவளான மாயா சக்தியிலெல்லாம் ஜாஸ்தி இருக்கக்கூடனான இவளை இப்பவே நான் ஒரு முடிவு கட்டுறேன் என்று சொல்லி காதையும் மூக்கையும் நறுக்கி விட்டார் லக்ஷ்மணர். என்னவோ லக்ஷ்மணர் வந்து காதையும் மூக்கிறதையும் மூக்கையும் வெட்டுறதுக்கு ரொம்ப தாத்பரியம் அவருக்கு நினைக்கிறேன். முதல்லே தாடகாவுடைய மூக்கையும் காதையும் வெட்டி விட்டார் லக்ஷ்மணர். நஹ்யே நாமுத்ஸஹே ஹந்தும் ஸ்திரீ ஸ்வபாவேன ரக்ஷிதாம் வீரியம் சாஸ்யாகதிம் சாபி ஹனிஷ்யாமீதி மே மதிஹி. ஸ்திரீ அப்படிங்கிற ஒரு காரணத்தால காப்பாற்றப்படட்டும் கொல்லணுமா அப்படின்னு ஒரு தாத்பரியம் என்று சொல்லி அந்த முனிவர் சொல்ல, ராமரோ ஸ்திரீயை எப்படி வதம் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தார், விஸ்வாமித்திரர் இப்படி சொன்னதும் சரி அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நிதானமாக இருந்தாராம் விஸ்வாமித்ர முனிவர். ஹுங்காரம் போட்டா அந்த தாடகாவை தடுக்க. இன்னொட்டு ராமருக்கு நல்லா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஸ்வஸ்தி ராகவயோரஸ்து ஜெயம் செய்வாபிபாஷத. ரகுவம்சத்தில் பிறந்தவர்களுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும் என்று ஜெயத்தையும் ஆசீர்வாதம் பண்ணினான். அதுக்கப்புறம் இப்போதான் தாடகாக்கும் ஸ்ரீராம லக்ஷ்மணர்களுக்கும் யுத்தம் ஏற்படுறது. என்ன யுத்தம்? உத்தூன்வானா ரஜோ கோரம் தாடகா ராகவா உபவ். அந்த தாடகா சட்டுன்னு என்ன பண்ணுறா, அங்கே இருக்கக்கூடிய பொடி படலங்கள் இருக்கும்லவா அதையெல்லாம் மேலு காக்கிறா. இப்போ இவெல்லாம் என்னடா இப்படி பொடியாக இருக்கே, ஒன்றும் கண்ணு காணாதே. ராஜா ராஜா ரஜோ மேகேன அப்படிங்கிறா. ரஜஸ்னா பொடி, தூசி. தூசியால் இப்படி அந்தகாரமாக்கி எடுத்து எல்லாருக்கும் காணாதே. தூசியெல்லாம் இப்படி கண் முன்னாடி வந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிறவா யாருன்னே தெரியாது. அப்படி ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கினதும் அந்த சமயம் இவர்களுக்கு யுத்தம் பண்ண முடியாதே இல்லையோ. அந்த சமயம் தாடகா கல்லுனால ஷிலாவர்ஷேனா கல்லுனால மழையை பொழிக்கிறாளாம் அவ மேல. கல்லுனால எரியறா ராகவர் மேலேயும் ஸ்ரீ லக்ஷ்மணர் மேலேயும். அப்போ ராகவருக்கு கோபம் பறந்தது. ததச்சக்ரோத ராகவா, குரோதம் உண்டாவது, கோபம் உண்டாவதாம். அப்ப என்ன பண்றா, ஷிலாவர்ஷம் மகத்தஸ்யா சரவர்ஷேன ராகவா. ஷிலாவர்ஷம் பண்ணக்கூடின கல்லு கல்லுனால மழை பொழிக்கக்கூடின அவளுக்கு நேர பானத்தை விடுறாராம். ததச்சின்னபுஜாம் சாந்தாம் அபியாசே பரிகர்ஜதீம். அப்போ கைகள் கையினால தானே கல்ல போடுறா, அந்த கைகள் முறிந்துதான் தடகையோட அலறிண்டு இப்படி நடக்கிறத இப்பதான் சரியா சொன்னா லக்ஷ்மணர் காதையும் மூக்கையும் வெட்டுறா. வெட்டி விட்டு காமரூபதரா சத்திய கிருத்வா ரூபாண்யநேகஷ. அவளோ அவளுக்கு ஒரு வரம் இருக்கு தாடகாக்கு. என்ன வரம் தெரியுமோ, தனக்கு இஷ்டம் மாதிரி எந்த ரூபம் வேணாலும் எடுத்துக்கலாம். புலியாவனா புலி, பாம்பாவனா பாம்பு, மனுஷனானா மனுஷன், ரிஷபனாவனா ரிஷம், இப்படி பல ரூபம் எடுத்துக்கலாம். அப்போ அந்த யக்ஷி உடனே ரூபம் மாத்தி மாத்தி கழிக்கிறா. ஏன்னா ஒரு ரூபத்துல மூக்கும் காதையும் வெட்டி விட்டார் லக்ஷ்மணர், ஒரு ரூபத்துல கையை வெட்டி விட்டார் ராமர். இப்படி பல பல ரூபம் எடுக்கிறாளா. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அந்தர்தானம் கத்துவா மறைஞ்சுட்டா திடீர்னு. நிறைய ரூபங்கள் எடுத்துட்டு அதெல்லாம் செல்லுபடி ஆகலை அப்படின்னு மறைஞ்சுட்டா. மாயால என்ன பண்றா, கல்மாரிய பொழிக்கிறா. இன்னொட்டு கர்ஜனம் பண்றானா, ஜாஸ்வனம் சக்கரதுர் வீரோ வஜ்ராசனி சமம் ததா மோஹிதா தேன சப்தேன லப்த சம்யாச்சிரா ததா. அந்த சமயம் வஜ்ராயுதத்துக்கு துல்லியமான அவர் ராமர் வந்து அந்த தன்னுடைய ஆயுதத்தை எடுத்துண்டு அந்த வில்லை எடுத்துன்னு சத்தம் உண்டாக்குறாராம். ஜாஸ்வனம் ஞானொலி வீட்டுறார். அந்த முழக்கம் மாயையில இருந்த கூடின அந்த தாடகாக்கு மயக்கம் ஏற்பட்டது. சில சத்தம் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா கேட்டா நம்மளுக்கு தாங்காது இல்லவா, அப்படி நம்ம மயங்கி விழுந்துடும். அதே மாதிரி அந்த மாயையில இருந்த தாடகையும் மயங்கி பிரக்ஞையற்றவளாக விழுந்துட்டா. ததஸ்தாவஷ்ம வர்ஷேன பவர்ஷ குரோதமூர்ச்சிதா புரா நமுச்சிதா நமுச்சிதனையா யதா விஷ்ணு புரந்தரோ. முன்னாடி நமுச்சியோடைய புத்திரியான விஷ்ணு இந்திரன் இவர்களை எப்படி ஆக்குமோ, கோபத்தால எதிரிட்டாலோ, அதே மாதிரி கல்மழையனால அவர்களும் வர்ஷித்தார்கள். ததஸ்தாவஷ்ம வர்ஷம வர்ஷேன கீரியமானோ சமந்ததா. கல்மாரி கல்லு பொழிஞ்சுட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றார்,
ஸ்ரீமானான காதிபுத்திரர் இப்படி சொன்னார். என்ன சொல்றார்? அலம் தே கிருணயாராம பாபைஷா துஷ்டச்சாரிணி யக்ஞ விக்னகரி யக்ஷி புராவத்தேதமாயையா விஸ்வாமித்திரர் பார்த்து சொல்லிவிட்டார். பாராமா, பொறுத்தது போதும். இப்படி கனிவு உன்னுடைய கிருணையா உன்னுடைய இந்த கனிவு தயையை நிறுத்து, போதும். இவள் பாவி, அவக்கூட நான் பாபம் பண்றா, துஷ்டச்சாரிணி, தப்பான நடத்தையுள்ளவள், யக்ஞ விக்னகரி யாகங்களெல்லாம் முடக்கிறவள், இப்பேற்பட்ட மாயையால கொழுத்துன்றிருக்கா, அதனால நீ பொறுமைய போதும், எழுந்து தாடகவதம் பண்ணு. வத்யதாம் தாவதே வைஷா புரா சந்தியா பிரவர்த்ததே, சந்தி ஆவறது, சந்தியா சமயம் தொடங்கிறதுக்குள்ள நீ அவளை வதம் பண்ணிவிட. சந்தியா, ஏன்னா சந்தியா காலேஷு துர்தர்ஷாணி பவந்தி ரக்ஷாம்சி, சந்தியா காலத்தை ராட்சசர்களை கொல்றதுக்கு ரொம்ப தக்கதான சமயம் கிடையாது. ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாகும் சந்தியா காலத்துல, அதனால நீ இப்பவே வதம் பண்ணிவிடு அப்படின்னு ஸ்ரீராமர் கேட்டதும் தன்னுடைய பானத்தை எடுத்து கல்மாறி பொழியக்கூடின அந்த தாடகையை பார்த்து, சாருத்தா ஷரஜாலேன மாயா பலசமன்விதா அபிதுத்ராவகாகுஸ்தம் லக்ஷ்மணம் சவினே துஷீம், அவள் மாயையால தன்னுடைய கையெல்லாம் தூக்கிண்டு லக்ஷ்மணனுக்கு நேராக அலறிந்து போறான். அந்த சமயம் ராமர் வந்து, தாமாபதந்தீம் வேகேன விக்ராந்தாம் அஷனீமிவ ஷரேணோரசி விவ்யாத சாபபாதமமானச்ச, ரொம்ப வேகமாக வந்துட்டு இடி மாதிரி வரக்கூடிய அவளை ஒரே ஒரு பானத்தில் மார்பு ஷரேண உரசி விவ்யாதாக, ஒரே ஒரு பானத்தினால அவளுடைய மார்பை பிளர்ந்து அவள் இந்த பூமியில் விழுந்தா, மரணம் தன்னுடைய ஜீவனற்று பூமியில விழுந்தாள். அப்படி தாடகாவதம் ஏற்படுறது அந்த இந்த ஸ்லோகத்துல. தாம் ஹதாம் பீம சங்காஷாம் திருஷ்ட்வா சுரபதிஸ்ததா சாது சாத்விதிகா அகுஸ்தம் சுராஷ்ட சமபூஜையன், இப்படி தாடகாவதம் ஏற்பட்டதும் தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். என்ன பயங்கர ரூபமான, யாராலையுமே வதம் பண்ண முடியாத இந்த தாடகையை வதம் பண்ணி விட்டாரே ராமர், அப்போ சந்தோஷம். சாது சாதுதி, சாது சாது, நல்லது நல்லது அப்படின்னு அந்த காகுஸ்தனை ஸ்ரீராமரை வாழ்த்தினார். சஹசிராட்சனான தேவேந்திரன் அதிப்பிரீதியா இருந்து அவர்களை ஆசீர்வாதம் பண்றார். எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் கீழே வந்து விட்டா, கீழே வந்து விஸ்வாமித்திர மகர்ஷிட்ட சொல்றார், பார்த்து சொல்றார், முனியே கௌஷிக பத்ரந்தே சேந்திரா சர்வே மருத்கணாக தோஷிதா கர்மணா நேன ஸ்னேகாதர்ஷே ராகவ, மகர்ஷே கௌஷிகா உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும், இந்த விஷயம் பண்ணினாலேயோ தாடகாவதம் ஏற்பட்டதேலையோ தேவகணங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சார்கள். ஸ்ரீ ராகவனை ஸ்னேகத்தால சொல்லுங்கோ அவர்கிட்ட, ஹே பிரம்மன், சத்தியமான பராக்கிரமம் உள்ளவரும் தபோபலத்தால வளர்த்தப்பட்ட கூடின அந்த பிருஷாஸ்வனுடைய புத்திரர்களை ஸ்ரீ ராகவனை போதனம் பண்ணுங்கோ, இந்த விஷயங்களெல்லாம் போதனம் பண்ணுங்கோ, உங்களுடைய சுசுரூஷிலேயே அவர் நன்னா இருக்கட்டும், க்ஷேமமா இருக்கட்டும் அப்படின்னு விஸ்வாமித்ர மகர்ஷியை கொஞ்சம் புகழ்த்தி ராமரையும் சந்தோஷம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி ராமரையும் வாழ்த்தி என்ன பண்றா, அவர்கள் மறைந்தார்கள். மேலும் சந்தியாகாலம் ஏற்பட்டது. சந்தியாகாலத்துல அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாம் ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாம் பண்றா. ததோ முனிவர் பிரீதா தாடகாவத தோஷிதா, சரி தேவர்களுக்கு சந்தோஷமாட்டா சந்தோஷமாயிட்டுது, அவர்கள் வந்து விஸ்வாமித்ர மகர்ஷிட்ட தன்னுடைய சந்தோஷத்தை பிரகடனம் பண்ணினான். அங்கே இந்த தாடகாவனத்தில் இருந்துக்குள்ள முனிவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா இல்லையோ, தாடகையினால ரொம்ப கொடுமை அனுபவிச்சுருந்தா, அப்போ தாடகை வதம் ஆனதும் முனிவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக, என்ன பண்ணுறா, கிருஷ்ணனை அப்படியே வாரி புணர்ந்து சிரசை நுகர்ந்து ஒரு வாக்கியத்தை சொல்கிறா, ஜஹாத்ய ரஜனீம் ராம வசேம சுபதர்ஷன ஸ்வஹ பிரபாத்தே கமிஷ்யாம் கமிஷ்யாமஹ ததாஸ்ரமபதம் மம, ராமா உங்களுக்கு உனக்கு மங்களம் உண்டாகட்டும், அழகான சுபதர்ஷன கண்ணுக்கே ஆனந்தகரமாக இருக்கக்கூட, ஹே ராமா இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கலாம், நாளைக்கு கார்த்தால் எழுந்து ஆசிரமஸ்தலத்துக்கு போகலாம் என்று சொல்கிறார். விஸ்வாமித்ரவஜஸ்ருத்வா ஹிருஷ்டோ தசரதாத்மஜ, விஸ்வாமித்ரருடைய இந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷம். முனிவர்கள் எல்லாம் சொல்கிறா நீங்கள் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி, சரி அப்படியே சொல்லி அந்த தாடகாவனத்திலேயே அந்த ராத்திரி கழிந்தது. சுகமாக சந்தோஷமாக நிம்மதியாக ஆனந்தமாக அவர்கள் தங்கினார்கள். அப்போ அந்த தாடகாவனம் என்னாச்சு? இப்போ தாடகை இல்லாத வனம் தாடகாவனம் எப்படி இருந்துதான் அது சொல்கிறா. முக்தசாபம் வனம் தச்ச தஸ்மின் நேவ ததாஹரி சம்பகாசோக புன்னாக மல்லிகாத்யே சுபோ சுஷோபிதம் சூதை சபன சை
பூகைஹி நாரிகேலைஷ்ச சோபிதம் வாபி கூபத்தடாகைஷ்ச தீர்க்கிகாபிரலங்கிருதம் மல்லிகா ஹேமகூடைஷ்ச மண்டபைருஷு உபசோபிதம் ரமணீயம் ஹி பப்ராஜ வனம் சைத்ரரதம் யதா. அந்த காடு அந்த நாள் அவ தாடகை வதம் ஏற்பட்டதும் சாபம் நீங்கினதான அந்த காடு, முக்த சாபம், சாபத்திலேருந்து நீங்கம் பெற்றது. அழகா அங்க இருக்கக்கூடிய அசோகம், புன்னாகம், செம்பகம், மல்லிகா போன்றவைகள் எல்லாம் நன்னா செழித்து வளர்ந்தது, நன்னா வளங்கிறது. அப்புறம் சூத்தைஹி பனசைஹி பூகைஹி கவுங் பிளாவு தெங்கு இப்படி நிறைய விருட்சங்கள் எல்லாம் நன்னா சோபமா இருந்தது, சோபித்தம், நல்லா சோபித்தது. மேலும் தடாகம், குளம், கிணறு போன்ற விஷயங்கள் எல்லாம், ஜலநதி தடங்கள் எல்லாம் நன்னா அலங்காரம் பண்ணி சௌக்கியமாக ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக காற்றை வீசிண்டு அழகா நதி ஓடித்தாம். இப்படி அழகான அந்த இடம் குபேரனுடைய சைத்திர உத்தியானம் எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த தடகாவனம் விளங்கித்து எந்த குறைவுகளும் இல்லாம நிம்மதியாக சாந்தியை பரத்த கூடினதான அந்த வனம் விளங்கித்து ஆச்சரியம். நிஹத்யதாம் யக்ஷசுதாம் சராமஹ பிரசஸ்யமான சுரசித்த சங்கைஹி உவாச தஸ்மின் முனினா சஹைவ பிரபாத வேளாம் பிரதிபோத்யமானஹ. அந்த ஸ்ரீராமர் அந்த யக்ஷபுத்திரியை வதம் பண்ணினதுக்கு அப்புறம் தேவகணங்களும் சித்தகணங்களும் புகழ்த்தினவர்களாக அந்த ஸ்ரீராமர் சௌக்கியமா அங்க தூங்கி காத்தால எழுந்தார். பிரபாத வேளாம் பிரதிபோத்யமானஹ, பிரபாத சமயத்துல எழுந்து பாக்கி உண்டான காரியங்கள் 27வது சர்க்கத்துல சொல்றான். இத்தியாஸ்ரீ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவிய பாலகாண்டே ஷட்விம்ச சர்க்க ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அப்போ 27வது சர்க்கத்துல விஸ்வாமித்ர முனிவர் தன்னுடைய அஸ்திரங்களை எல்லாம் உபதேசம் பண்றார் ராமருக்கு. என்ன சொல்றார் விஸ்வாமித்ர ராமரை பார்த்து மதுரஸ்வரமா சொல்றார், ராஜகுமாரா நீ இந்த விஷயம் பண்ணினையே அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் சொன்ன விஷயத்தை கேட்டாயே, இதனால உனக்கு சகல பாக்கியங்களும் உனக்கு உண்டாகும்பா, நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்கேன். எங்கிட்டேந்து எல்லா எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா அஸ்திரங்களையும் நான் உனக்கு தந்து விடுறேன். சர்வ சஸ்திராணி சர்வசகா அஸ்திராணி ததாமி, எல்லா அஸ்திரங்களையும் நான் தந்து விடுறேன். அந்த அஸ்திரங்கள் எல்லாம் வைத்துண்டு யாரு வேணுனா அவனுக்கு அடக்கி ஜெயிக்கலாம் யுத்தத்துல. தேவர்கள், கந்தர்வர்கள், உரகங்கள் இவெல்லாம் தேவாசுர யுத்தம் எல்லாம் ஏற்படுத்த சத்ருக்களையுடைய பலத்தை எல்லாம் கீழடக்கிண்டு உனக்கு ஜெயிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி திவ்யமான அஸ்திரங்களை கொடுக்கிறார். என்னென்ன அஸ்திரங்கள் எல்லாம் கொடுக்கிறார் அப்படிங்கறது சொல்றார். தண்ட சக்கரம் ஹர்திவ்யம் தாசியாம் இத்தவ ராகவ, என்னெல்லாம் கொடுத்தார் அப்படிங்கிற லிஸ்ட் சொல்றேன், காதால கேட்டுக்கோங்க, கேட்கறதே மகத் புண்ணியம், அதனால சொல்றேன். மகத்தான உத்தம தண்ட சக்கரத்தை உனக்கு தரேன்பா, ஹே வீரா, அதெல்லாம தர்ம சக்கரத்தை உனக்கு தரேன், கால சக்கரத்தை உனக்கு தரேன், அத்தியுக்ரமான விஷ்ணு சக்கரத்தை, இந்திராஸ்திரத்தை, வஜ்ராயுதத்தை, சிவனுடைய பாசுபதாஸ்திரத்தை, பிரம்மசிரஸ்தருடைய அஸ்திரத்தை, ஐஷிகாஸ்திரத்தை, மகத்தான தேவ சம்பந்தமான தேவ சக்கரத்தை உனக்கு நான் தரேன் ராகவா. இந்த பிரம்மாஸ்திரத்தை உனக்கு பிரம்மாஸ்திரத்தையும் நான் உனக்கு தரேன். கதேத்வே சைஷகா குஸ்த மோதகி ஷிகரி உபே, ராஜகுமாரா மோதகி ஷிகரி அப்படின்னு ரெண்டு கதைகள் இருக்குப்பா, அது உனக்கு ரெண்டையும் உனக்கு தரேன். பின்னையோ தர்மம் அப்பாஷம் மகத்ராம காலபாஷம் ததைவச்சம், தர்ம பாஷம் என்றும் கால பாஷம் என்றும் அத்தியுத்தமான வருண பாஷத்தை உனக்கு அஸ்திரமாக தரேன், இந்த அஸ்திரத்தை நான் தரேன். அசனீத்வே பிரயச்சாமி சுஷ்கார்த்ரே ரகுநந்தன, சுஷ்கம் ஆர்திரம் அப்படின்னு ரெண்டு அஸ்வினிகளையும் உனக்கு பினாகாஸ்திரமாக தரேன், நாராயண அஸ்திரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி, மேலும் பிரதனம் என்கின்ற வாயவியாஸ்திரத்தையும் உனக்கு தரேன். இப்படி ஒருவனா சொல்லிட்டு வர்றார். விஷ்ணு சக்தி, ருத்ர சக்தி ரெண்டுமா சேர்ந்து இருக்கக்கூடிய ஹயசிரஸ் அப்படிங்கிற அஸ்திரத்தை உனக்கு தரேன், கங்கணாஸ்திரத்தை, முசலாஸ்திரம், காபாலாஸ்திரம்,
அசுரர்களை ஜெயிக்கக்கூடிய அஸ்திரமான இவை எல்லாத்தையும் பூர்ணமா அவனுக்கு சர்வசகாதனம் எல்லாத்தையும் தந்து விடுறேங்கிறார். எப்பேற்பட்ட மனசு வருங்கோலன். ஹே மகாபாகோ, நந்தனம் அப்படிங்கிற வித்யாதர மகாஸ்திரத்தை மகாஸ்திரத்தையும் உனக்கு தந்து விடுறேன்ப்பா. கந்தர்வாஸ்திரத்தையும் தரேன். இப்போ தரேன் தரேன்னு சொல்றது என்னன்னா அந்த மந்திரத்தை எல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இப்படி நரசிரேஷ்டா தாமசாஸ்திரத்தை சௌமனாஸ்திரம் வெல்லறதுக்கே முடியாத சர்வார்த்தாஸ்திரம் மௌசலாஸ்திரம் சத்தியாஸ்திரம் அது மாதிரி மாயாதராஸ்திரம் சத்ருக்களையுடைய தேஜஸை மொத்தம் இழுக்கக்கூடிய சூரிய சம்பந்தமான தேஜப்பிரபம் அப்படிங்கிற அஸ்திரம் சிசிரம் அப்படிங்கிற சோமாஸ்திரம் துவாஷ்டிராஸ்திரம் இதெல்லாம் உனக்கு நான் தரேன்ப்பா. இதெல்லாம் எடுத்துக்கோ சீக்கிரமா. என்ன சொல்ற மாணவம் அத மகாபாகோ, மாணவாஸ்திரத்தையும் தரேன் ராஜபுத்திரா ராமா, உனக்கு இஷ்டம் மாதிரி அதிபலம் உள்ள அதிகம்பீரமான இதை பூரா உனக்கு தரேன். க்ஷிப்ரம் கிரகான வேகத்துல கிரகிச்சுக்கோ வாங்கிக்கோ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரத்தோட அந்த விஸ்வாமித்திர முனிவர் ஸ்திதஸ்து பிராங்கோ பூத்வா மிஸ்ரேஷ்டன் கீழ்முகமா உட்கார்ந்துட்டு சுச்சிர் முனிவரஸ்ததா ரொம்ப ஆச்சாரத்தோட ததௌ ராமாய சுப்ரீதோ மந்திர கிராமம் அனுத்தமம் ததௌ கொடுத்து விட்டார். ஸ்ரீராமருக்கு உபதேசம் பண்ணி கொடுத்து விட்டார் மந்திர சமூகத்தை. அப்போ யாருக்கு துர்லபமா இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லவா எல்லாருக்கும் அப்படி சுலபமா கிடைச்சுடாது. ஏன்னா குருவோடைய மனசை பிரீதிப்படுத்துறது சந்தோஷப்படுத்துறதுனா ரொம்ப சுலபம் கிடையாது. அப்பேற்பட்ட விஷயத்தை பண்ணி தடகாவதத்தினாலேயே மேலும் விஸ்வாமித்தருக்கு சந்தோஷமாய் ராமருக்கு எல்லா பிரகாரம் இருக்கக்கூடிய அஸ்திரங்களையும் அந்த சமயம் ராகவருக்கு கொடுத்தார். ஸ்ரீராமருக்கு உபதேசம் பண்ணினார். அப்போ தீமானான மகர்ஷியும் ஜபம் பண்ணிட்டு அந்த விஸ்வாமித்திரருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த விஸ்வாமித்திரரையும் ஸ்ரீராமரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அஸ்திர தேவதைகள் இருப்பாளே ஒவ்வொரு அஸ்திரத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருப்பா அவ எல்லாம் அங்க வந்து நிக்கிறா. அந்த ராமரையும் விஸ்வாமித்திரன் நமஸ்காரம் பண்ணிட்டு கைகூப்பின்னு நிக்கிறான்னு சொல்றா. என்ன சொன்னா முதிதா ராமம் சர்வே பிராஞ்சல எஸ்ததா எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி ஸ்ரீராமரை பார்த்து சொல்றா ராகவா இமே ஸ்ம பரமோதாராஹா கிங்கரா ஸ்தவ ராகவா நாங்கள் இன்னையிலேருந்து இந்த க்ஷணத்திலேருந்து அதிகம்பீரமா இருந்த நாங்கள் உங்களுடைய அடிமகள் கிங்கரர்கள் நாங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் பண்றதுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு அந்த கிங்கரருடைய தாசியத்தை அவர்கள் வாங்கியிருந்தார். ஆறு அஸ்திர தேவர்கள் பிரதிகிருஹ்ய சத்காகுஸ்த சமாலப்ய ச பாணினா மானசாமே பவிஷ்யத்வம் இதி தானபிய சோதயது. அப்ப ராமர் பார்த்து அவர்களெல்லாம் கையால தொட்டு வழி மாதிரி தொட்டு நான் சீகாரம் பண்ணிட்டேன். இப்போ வாத்தியார்களுக்கு புரோஹிதர்களுக்கெல்லாம் நம்ம வந்து மரியாதை பண்ணுறத அவள் கையால் தொட்டுப்பா. கையால் தொட்டுண்டானா என்ன அர்த்தம், நான் எடுத்துண்டேன் வாங்கிண்டேன்னு அர்த்தம். அதே மாதிரி ராமர் அவளுக்கு அவள் மரியாதையாக வந்து நிற்கிறத அவளை ஆ சரி என்னுடைய அடிமகள் தானே என்னுடைய கிங்கரர்கள் அங்கே இருங்கோ அப்படின்னு எல்லாம் அவ மரியாதை பண்ணாமல் ராமர் ரொம்ப வழி மாதிரி சமாலப்யச்ச என்ன பண்ணணுமோ உத்தமான விஷயத்தை பண்ணினான். கையை தொட்டுண்டு வாங்கிண்டா. இன்னொட்டு சொல்கிறாராம் மானசாமே பவிஷ்யத்வம் என்னுடைய மனசுல மானசிகமா இருங்கோள் அப்படின்னு அவர்கள்ட்ட ஆஜ்ஞையை கொடுத்துண்டு ததப்ரீதமனாராமோ விஸ்வாமித்ரம் மகாமுனிம் அபிவாத்ய மகாதேஜா கமனாயோபச்சக்கரமே. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமடைஞ்ச ஸ்ரீராமர் அந்த மகாமுனியை விஸ்வாமித்ர மகர்ஷியை வணங்கி அபிவாத்ய அபிவாதனம் பண்ணி அவர்கள் எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடியானார்கள் அப்படின்னு சொல்லி 27வது சர்க்கம் பூர்த்தி ஆகிறது. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியம் பாலகாண்டே சப்தவிம்ச சர்க ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மேலும் அடுத்த சர்க்கத்தில் அஸ்திரங்களை எப்படி உபசம்ஹாரம் பண்ணலாம் அப்படிங்கிற மந்திரங்களை உபதேசம் பண்ணுற அது நாளைக்கு அனுபவிக்கலாம். स्वस्ति प्रजाव्य परिपालयन्तां न्यायेण मार्गेण महीं महीषाः वो ब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु काले वर्षतु पर्जन्यः पृथिवी सस्यशालिनी देशोऽयं क्षोभरहितो ब्राह्मणाः सन्तु निर्भयाः अपुत्राः पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः
அதனாசதனாசந்து ஜீவந்து சரதாம்சதம் சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் புரோக்தம் மகாபாதகநாசனம் ஷ்ருண்வன் ராமாயணம் பக்த்யா யஃப் பாதம் பதமேவ வா சயாதி பிரம்மணாஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாஃப் பதயே நமஹ. யன்மங்களம் சஹஸ்ராக்ஷே சர்வதேவ நமஸ்கிருதே விருத்ரநாசோசமபவத் தத்தே பவது மங்களம். யன்மங்களம் சுபர்ணஸ்ய வினதா கல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். அமிர்தோத்பாதனே தைத்யான் க்னதோ வஜ்ரதரஸ்யயத் அதிதிர்மங்களம் பிராதாத் தத்தே பவது மங்களம். த்ரீன் விக்ரமான் பிரக்ரமதோ விஷ்ணோ ரவித தேஜசஹ யதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம். ரிஷயஸ் சாகராத்வீபா வேதா லோகா திஷஸ்சதே மங்களானி மகாபாஹோ திஷந்து தவ சர்வதா. காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயேதத். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ராம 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 ராம.